வெல்கம் டு இன்ஜினியரிங். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வெல்டிங் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். இதோட ஷார்ட்ஸோட வந்து கண்டினியூட்டியா எடுத்துங்க. அதாவது வெல்டிங் பிகினர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டிப்ஸ் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து வெல்டிங் வந்து ஒரு வெல்டிங் ராட் எடுத்துட்டு அதுதான் ஃபுல்லாவே வெல்டிங் நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு வகையான வெல்டிங் ராட் இருக்கு. இது வெல்டருக்கு நல்லாவே தெரியும். புதுசா வெல்டிங் பிகினர்ஸ்க்கு தான் இதை நான் சொல்ல வரேன். சோ இப்ப பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் பாக்கலாம்ல. இது மாதிரி பாத்தீங்கன்னா எம்எஸ் இரும்பு ஐட்டங்களை வந்து வெல்டிங் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா எம்எஸ் வெல்டிங் ராட் தனியா இருக்குங்க. 6013 இந்த மாதிரியான ராடுகள் நிறைய இருக்கு. இது வந்து அல்ட்ராட்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து எம்எஸ் வெல்டிங் ராட்னு நீங்க கேட்டு வாங்கிக்கலாம் கடையில. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எஸ்எஸ் வந்து பாத்தீங்கன்னா கிரில் கேட் நிறைய நம்ம வீடுகள்ல போடுவோம். மாடியில எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா எஸ்எஸ்ல போடுவோம். அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெல்டிங் அடிக்கிறதுக்கு தனியான வெல்டிங் ராட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ் வெல்டிங் ராட். இதோட குவாலிட்டி பாருங்க. இது எஸ்எஸ், இது வந்து எஸ்எஸ், இது எம்எஸ்ங்க. ஸோ உங்களுக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். எஸ்எஸ் அதாவது இது வந்து எஸ்எஸ் பீஸ் துரு பிடிக்காதது. இதோட கலரையும் பாருங்க, இதோட கலரையும் பாருங்க. இது வந்து எஸ்எஸ், இது வந்து எம்எஸ். இதுக்கு தனியா வெல்டிங் ராடு, இதுக்கு தனியா வெல்டிங் ராடு. மூணாவது ஒரு கேட்டகரி இருக்காங்க. இவன் பாத்தீங்கன்னா கேஸ்டிங் வெல்டிங் ராடு. ரொம்ப கருப்பா இருக்காப்ல பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கேஸ்டிங் வெல்டிங் ராடு. இதுக்கான வெல்டிங் ராடு கலரை பாருங்க. உங்களுக்கு 3 ராடுக்கு பக்கத்துல வெல்டிங் ராடை வச்சு காட்டுறேன். உங்களுக்கு இதோட கேஜ் தெரிஞ்சிருக்கும். இது பாத்தீங்கன்னா எஸ்எஸ், அதோட கலரை பாருங்க. இது பாத்தீங்கன்னா எம்எஸ். இது அடுத்தது பாத்தீங்கன்னா கேஸ்டிங் வெல்டிங் ராட், அதோட கலரை பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு வகையான ராடு இருக்கு. ஒவ்வொரு வெல்டிங் ராடும் நம்ம யூஸ் பண்ணும்போது அதாவது 6013 அடுத்தது 12 kg இந்த மாதிரி நம்ம பேசுற வழக்கத்துல சொல்லுவோம். ஸோ அந்தந்த ராடுக்கு எவ்வளவு பவர் வந்து வெல்டிங் மிஷின்ல செட் பண்ணணும் அப்படிங்கறத ஒரு சார்ட்டோட கம்ப்ளீட்டா இன்னொரு வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விக்னேஷ். பை ஃப்ரெண்ட்ஸ். நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர போஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனே வரும்.